ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா அம்மாக்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ நான் ஒரு குட்டி கவிதை ஒன்று எழுதினேன், அது படிச்சிடலாமா? நான் இந்த உலகத்தை முதலில் பார்த்தபோது என்னை விட அதிகமாக சந்தோஷப்பட்ட கண்கள் உன்னுடையது. நான் அழுத முதல் நொடியிலிருந்து என் சிரிப்புக்காக மட்டும் வாழும் இதயம் நீ. காலை வெளிச்சம் வருவதற்கு முன்பே உன்னால் தொடங்கிவிடும். வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் உன் அன்பால் தான் உயிர் பெறுகிறது. சமையலறையின் வாசத்தின், வீட்டின் அமைதியிலும் எங்கள் சிரிப்பிலும் கூட உன் தியாகத்தின் சுவடு இருக்கிறது. பெண்ணாக மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்தின் முழு உலகமாய் வாழ்கிறாய். ஒரே நேரத்தில் 1000 வேலைகளை செய்தாலும் ஒரு முறையும் நான் சோர்ந்து விட்டேன் என்று சொல்லாத அமைதியான. நான் சிறு குழந்தையாக இருந்த நாளிலிருந்து இன்று வரை என் ஒவ்வொரு பயணத்திற்கும் பின்னால் தைரியமாக நின்றது உன் நம்பிக்கை மட்டும்தான். நான் தடுமாறும்போது என்னை விழவிடாமல் தாங்கியது உன் கரங்கள்தான். உலகம் என்னை புரிந்து கொள்ளாமல் போனாலும் ஒரு பார்வையிலேயே என் மனதை படித்தவள் நீ. நான் சொல்லாமல் வைத்த கண்ணீரையும் சிரிப்பின் பின்னால் மறைத்த வலிகளையும் முதலில் உணர்ந்தவள் நீதான். என்னை இந்த உலகிற்கு கொண்டு வந்தவள் மட்டுமல்ல, இந்த உலகை எதிர்கொள்ள கற்றுக் கொடுத்தவளும் நீதான். நான் தோற்ற நாட்களில் என்னை நம்பியவள் நீதான். நான் என்னையே இழந்த தருணங்களில் கூட உன்னால் முடியும் என்று எனக்கு நம்பிக்கை தந்தவள் நீதான். அம்மா, உன்னை போல் அன்பு கொடுக்க யாராலும் முடியாது. உன்னை போல தியாகம் செய்ய யாராலும் முடியாது. உன்னை போல என்னை நம்புவதற்கும் நேசிப்பதற்கும் யாராலும் முடியாது. கடவுளை நான் நேரில் பார்த்ததில்லை, ஆனால் எனக்காக உன்னை அர்ப்பணித்தாயே, அதில் நான் உன்னை பார்க்கிறேன் கடவுளாக. என் வாழ்க்கையில் எத்தனை உறவுகள் வந்தாலும், எத்தனை மனிதர்கள் கடந்தாலும், அம்மா என்ற இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. நான் வளர வளர உன் அன்பின் ஆழம் இன்னும் புரிகிறது. நன்றி அம்மா, நீ எனக்காக தியாகம் செய்ததற்கு. இந்த ஜென்மம் மட்டுமல்ல, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நானே உன் மகளாய் பிறக்க வேண்டும். இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.